ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரஜினி சீரியலோட இன்றைக்கான இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திபனை கடத்திட்டு போயிட்டு ஒரு கும்பல் அடித்தாங்கல்ல, இப்போ அதை கண்டுபிடிக்கிறத பற்றி தான் ரஜினி போலீஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் விசாரணை இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரஜினிகிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் அவங்கள காப்பாற்றுறதுக்காக போனீங்க, அந்த கும்பலில் இருந்த யாராச்சும் ஒருத்தராச்சும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரஜினி வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு 2 முகம் ஞாபகம் இருக்குது, கண்டிப்பாக நான் அவனை பார்த்து அடையாளம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் மேலேயாச்சும் டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ரஜினி வந்து அவங்களுக்கு தெரியும், ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் யாராச்சும் ஒருத்தர் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் முதல்ல அவங்க வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ ரஜினி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல என்னோடய ரூமுக்குள்ளே பணம் வந்த விஷயத்த வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த பணம் கரெக்டாக என்னோடய ரூமில் எடுத்துன்னு போய் வச்சுருக்காங்கன்னா, கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போலீஸ் பிடிச்சிட்டாங்க. சரிங்க, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா உங்களை பிடிக்காதவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க. அதே சமயம் பார்த்திபனை அடிக்கிறதுக்காக அந்த ரவுடிங்களை செட் பண்ணதும் உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் அப்படின்றாங்க. சரி, ரஜினி வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள எப்படி நாமளே சொல்கிறது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே வச்சுட்ருக்காங்க. அதுக்கு அந்த போலீஸ் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருமா, அன்னைக்கு மட்டும் நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு போயிட்டு பார்த்திபனை காப்பாற்றலைன்னா கண்டிப்பாக பார்த்திபனோட உயிருக்கே ஆபத்தாக இருந்திருக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க? சும்மா நீங்கள் யோசிச்சிட்டெல்லாம் இருக்காதீங்க, ஏதாச்சும் ஒன்று வாயை திறந்து பேசுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரஜினி என்ன சொல்கிறாங்கன்னா, கரெக்ட் தான் சார், அது வந்து யார் தப்பு பண்ணியிருந்தாலுமே கண்டிப்பாக அவங்களுக்கான தண்டனை கிடைச்சே ஆகணும். அது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தப்பு பண்ணால் கண்டிப்பாக தண்டனை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த போலீஸோட விசாரணை முதல்ல அந்த ரவுடி கும்பலில் இருந்து தான் ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ அந்த ரவுடிங்களை பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக எல்லா உண்மையும் வரப்போகுது. இவங்கள யார் செட் பண்ணது அப்படின்ற விஷயம் தெரிய வந்துடப்போகுது. கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த பண்ணவர் சிங்கமுத்து தான். அவர் மட்டும் மாட்டிக்கிட்டாருன்னா அவரோடு சேர்ந்து மாரிமுத்து, அவங்களோட பொண்ணு ராதிகா, இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகிறது உறுதியாகிடுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணிகிட்ருக்காங்க. தன்னோட சொந்த வீட்டில் இருக்கிறவங்களவே போலீஸ்கிட்ட மாட்டி விடுறதுக்காக அவளோட ரூமில் அவளுக்கு தெரியாமல் பணத்தை வச்சு, அதே சமயம் அந்த பணம் இல்லாத காரணத்தினால பார்த்திபனை கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க துணிஞ்சிருக்காங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு தான் வரப்போகுது. இவங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.